முடியாது. புனிய வட்டா சட்ட மரத்த வட்டா கட்ட புனிய வட்டா சட்ட மரத்த வட்டா கட்ட புனிய வட்டா முட்டை காதலிக்க தெரியாத ஒரு பொண்ணு கட்டி எடுத்து ஒத்த தர முடியுமா? கடைசியாக தர முடியாது. மொட்டை பெண்ணிட்டு பாராமல் தன்மையில் இருக்கிறது என்னிடத்தில் தகாத முறையில் நடந்து கொள்கின்றாயே. அடிபாவி மனசாட்சி என்பதே கிடையாத உனக்கு அடப்பாவி. நோய் என்பது ஆமை வருவது பாதி அது தூங்கி கிடப்பது நீதி அதில் தூங்கி கிடப்பது நீதி உள்ளம் என்பது நண்பர் பகை போல் தெரியுமோ? உண்மை நாள் பட புரியும் உள்ளம் என்பது படுபாவி நான் ஒரு பிடிவாதக்காரி. என் அனுமதி இல்லாமல் விரல் கூடி என் மீது படக்கூடாது. வேண்டாம், பிடிவாதம் சென்று விடு. வரவில்லை. உன் தப்பை என்ன செய்ய உனக்காய் என கேட்கின்றது. படுபாவி, ஒரு நாட்டுக்கு இளவரசி என்னிடத்திலே தகாத முறையில் நடந்து கொள்கிறாய். படுபாவி, நீ யார்? பொம்பளை பொறுக்கி உனையனை கேட்கின்றதா? அறிவற்றவனே, 1000 வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி, உன்னத்துக்கு என்ன இழக முடியாது. நாட்டை விட்டு ஓடிவிடு. அதுதான் உனக்கு எனக்கு உள்ளது. போகவில்லை என்றால் நடப்பதே வேறு. அறிவு
பைத்தியக்காரி என் புத்தி பின் புத்தி என்பதை நினைத்து வைத்தாயே. ஏய்! அன்று உன் தந்தை செய்தான் அதே தவறு செய்திருக்கிறாய். நான் யார் என்று தெரியாமல் உன்னுடைய லீலையை என்னிடமே கட்டிருக்கிறாய். ஏய் கிழமை, இப்போதே என்னுடைய மந்திர சக்தினால் உனக்கோர் சாபத்தை கொடுக்கிறேன். சாபமா? வேண்டாம். என் அழகை ரசிக்க தெரியாதே, என் கட்டான உடலை ரசிக்க தெரியாதே. இந்த சூரியவரி நாட்டில் எந்த ஆதவனையும் நீ பார்க்கவே வேண்டாம். இந்த உலகத்திலே எந்தாவது எடுத்து பார்க்க கூடாது என்று சாபத்தை கொடுத்து என் வாழ்க்கையை அழித்து விட்டாடு அம்மா. என் இரு பார்வையுமே அழித்து விட்டாடு அம்மா. பெற்றெடுத்த தாய் இழந்த பாவினார். எனக்கிருந்து என் தந்தையும் இறந்து விட்டார். என்னுடன் இருக்க வேண்டிய என்னுடைய அண்ணன் சென்ற இடம் தெரியவில்லை. இறைவா, என் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாறிவிட்டது அம்மா. நான் யாருக்கு எந்த பாவத்தை செய்தேன் அம்மா? யார் குடியை நான் கெடுத்தேன் அம்மா? நான் ஏன் அம்மா பெண்ணாக பிறக்க வேண்டும்? நான் பெண்ணாக பிறந்ததை விட ஒரு புடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா? ஒரு புடி மண்ணாக பிறந்திருந்தாலும் பூமிக்காவது உறவாக வாழ்ந்திருப்பேனே. நான் பிறந்து வளர்ந்து என்ன லாபத்தை கண்டேன் அம்மா. அம்மா, எங்கோ போய் விடுகிறது இடு என்று நினைத்தேனே இறைவா. கடைசியில் என் தலை மீது நான் விடுகின்றது என்று தெரியாமலே போய்விட்டதம்மா. பட்ட காடிலே படி கட்ட குடியே கெடுப்பேற்பார்களே தாயே. அது என் வாழ்க்கையிலே நடந்து விட்டதம்மா. திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்பார்களே. எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லாமலே போய்விட்டது அம்மா. நான் என்ன பாவியா? நான் என்ன பாகியவதியா அம்மா? என்னை பெற்ற மாதா, நீ இருந்திருந்தால் என் வாழ்க்கை இப்படி மாறி இருக்குமா? நல்லதொரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைத்து கண் குளிர பார்த்திருப்பாயே. தாய் இல்லாததான் அந்த அறுதலை பெண்ணாக மாறிவிட்டீடா. என் வாழ்க்கை திசை மாறிவிட்டதா அம்மா? என்னை முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்து என்னை தாளாட்டி தீராட்டி பாலூட்டி பள்ளிக்கு முன்பதாக சென்று வா மகளே என்று பின்பதாக அழகு பார்க்க என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, நீ இல்லாத பாவி நான் கத்துகின்றேன், கதறுகின்றேன் அம்மா. ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லாத அனாதை போல அழுகின்றேன் அம்மா. என் தாய் என்னை கருவிலே கலைத்திருக்க கூடாதா? என் தாய் இறக்கும் பொழுது எனக்கு ஒரு துளி மிச்சத்தை கொடுத்திருக்க கூடாதா அம்மா? 1000 தான் இருந்தாலும் பெற்றவர்கள் தான், மற்றவர்கள் தான் தாயே. அம்மா, தாய் தந்தை அருமை பெருமை உயிரோடு இருக்கும் பொழுது தெரியாதையா. இறந்த பிறகு தான் அருமை பெருமை புரியும் அம்மா. இந்த பாவி நான் தாய் தந்தை இல்லாததால் தனிமையிலே அனாதை போல வருகின்றேனே அம்மா. ஆதரிக்க யார் இருக்கா? புது சீலவாசி வந்து இந்த புதச்சையிடும் பார்ப்பதற்கா? ஆத்தானி இல்லேடா, ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேல வாங்கி வந்து புதைச்ச இடம் காண்பதற்கா? ஆத்தா இல்லையேனா
இருக்கா புது சீல வாங்கி வந்து உன்னை போலச்ச பார்ப்பதற்கா எத்தன பிறவியோ உன்முகத்தில் நான் மொழிக்கேன் எங்க போய் வீடு வேணுமா ஆத்தானி இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா புதுச்சேல வாங்கி வந்து புதைச்ச இடம் காண்பதற்கா நான் கண்ட கனவிலே நல்ல வனம் எரிஞ்சது அந்த வனம் நீ என்று அப்புறம் தெரிஞ்சது கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சே கஷ்டப்பட்ட காலத்திலே ஆத்தாடி இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா புதுச்சேல வாங்கி வந்து புதைச்ச இடம் காண்பதற்கா கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தைய நினைச்சே திருநீரையாரது போறதோ என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல கொள்ளி வைக்கும் கொடுப்பறையும் எனக்கு இங்கே கிடைக்கல கண்டத்திலே விழுந்த கண்ணு கடவுள் மேல விழட்டும் ஆதரிக்க யாருக்கா புதுச்சேல வாங்கி வந்து பொறுத்த இடம்
கருசா